ஸ்ரீமத் ராமாயணம் அயோத்தியா காண்டம் சர்க்கம் 17 ஸ்லோகங்கள் 17-18. தியானாரூட முனீந்திர மானச சரோஹம்சாய சம்சார வித்வம்சாய அத்புத தேஜசே ரகுகுலோத்தம்சாய பும்சே நமஹா. தியானாரூட தியானத்தில் இராமாயண காட்சிகளைக் கண்ட கவி வால்மீகியின் மானச சரோ மனம் என்னும் தடாகத்தில் சிறப்புற நீந்தும் ஹம்சமே ராமா, பிறவி தலையை நீக்கும் அற்புத தேஜஸான ராமனே, ரகுகுலச் செம்மலே, உமக்கு எம்முடைய வணக்கங்கள் என்று கூறுகிறார் இந்த ஸ்ரீராமகர்ணாமிர்தம் என்னும் நூலின் ஆசிரியர். ராமனை, தசரத சக்கரவர்த்தியை, இக்ஷ்வாகுகுல அரசர்களை, அயோத்தியை, தாய்மார்களை, இராமாயண சம்பவங்களை கோர்த்து அழகிய மாலையாக தந்த வால்மீகி என்னும் ஆதிகவியின் முதல் கவியை ஆதிகவி என்னும் முதல் கவியை புகழும் ஸ்லோகம் இது. வால்மீகி அயோத்தி மக்களில் ஒருவராக தன்னை பாவிக்க ஆரம்பித்து விடுகிறார். ஏராளமான மக்கள் ஊர்வலத்தை பின்தொடர்ந்தனர். தொலைதூர கிராமங்களிலிருந்தும் வந்த அந்த மக்கள் ராஜபாட்டையில் இப்பொழுது வரிசையாக ராஜ வீதியின் உயர்ந்த மேகம் போல வானை முட்டும் கோபுரங்களை பார்த்து அதிசயிக்கின்றனர். அவர்களின் கண்ணோட்டத்தில் அந்த மாளிகைகள் எல்லாமே மங்களகரமானவை அனைத்து சிகரங்களும் தான். வேறு எதை சொல்ல முடியும்? உயர்ந்தது எனில் கைலாசம் மட்டுமே அவர்கள் கற்பனையில் வந்ததுவாம். வால்மீகி தன்னுடைய ஸ்லோகத்தில் கூறுகிறார், ச ராஜகுலம் ஆசாத்திய மேக சங்க உபமைஹி சுபைஹி பிராசாத ஸ்ருங்கைஹி விவிதைஹி கைலாச சிகர உபமைஹி. கைலாசம் மட்டுமே அவர்கள் நோக்கில் மிக மிக உயர்ந்த சிகரம். அதைப்போல் இந்த அரண்மனையின் அனைத்து ஸ்ருங்ககா உச்சிகளும் வானை முட்டுகின்றனவாம். சற்றே நெருங்கினர் மக்கள் அரண்மனைகளை. கவி கூறுவது இதுதான். ஆவார யத்பிகி ககனம் விமானைஹி இவ பாண்டுரைஹி வர்தமான கிரகைச்சாபி ரத்னஜால பரிஷ்கிருதைஹி. ரத்னங்களை பதித்தவையாக இருந்ததாம் அந்த சிகரங்கள். விமானங்கள் விதவிதமான வர்ண ஜாலத்துடன் மேகங்களை தோற்கடித்தன. மேகங்களில் நிறமில்லை, ஆனால் விமானங்கள் அனைத்தும் முட்டி நின்றன மேகத்தை, ஆகாயத்தை. அதென்ன வர்த்தமான கிரக என்னும் வார்த்தை வாஸ்து சாஸ்திரப்படி கட்டப்பெற்றவையாம். கூர்ந்து கவனிப்பதுதானே சமாதான விரும்பிகளான அயோத்திவாசிகளின் மனப்பக்குவம். கவியின் சொற்கள் எளியோர், ஆனால் அறிவு மிக்கவர், அனுபவம் மிக்கவர் அயோத்திவாசிகள் என்பதை படம் பிடித்து காட்டுகின்றன. குருஜி பட்டம்மாவிற்கு நமஸ்காரம். குருஜி வேதாந்தத்திற்கு நமஸ்காரம். பிரியமுடன் சந்திரா.